ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் கவிதா குமார். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா கிரைண்டர் தான் வாங்கியிருக்கேன், 2 கல் கிரைண்டர். அதோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குது, நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன்னுட்டு. இந்த டேபிள் டாப் வெட் கிரைண்டரோடைய மாடல் பார்த்திங்கன்னா ப்ளூம் ப்ளஸ். இதோடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா நமக்கு 2 லிட்டர். இது என்ன கலர்னு பார்த்திங்கன்னா நமக்கு பர்பிள். இந்த ஒரு கலர் தான் நமக்கு அவைலபிளாக இருந்தது, அதனால் பர்பிளே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இதோடைய வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 230 வோல்டேஜ் வருது. இதோடைய வாட்ஸ் பார்த்திங்கன்னா 260 நமக்கு வருது. இது என்ன வெயிட் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா 12 kg இருக்குது. இது எந்த மந்தில் வந்து நமக்கு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்திங்கன்னா ஜூலை 2024. இப்போ தான் ஒரு 2 மந்த்துக்கு பேக் தான் வந்து இது மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் கிரைண்டர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஆன்லைனில் தான் சர்ச் பண்ணேன். சரி, ஆன்லைன்லேயும் என்ன ப்ரைஸுக்கு வருதுன்னு 2-3 ஆன்லைன் ஷாப்பில் பார்த்திங்கன்னா நான் விசிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் கம்பேர் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக ஷாப்பில் என்ன ரேட் வருதுன்னுட்டு ஷாப்பில் விசாரிக்கலான்னு தான் போனேன். ஆனால் ஆன்லைனுக்கும் நம்ம டைரெக்டாக போய் கடையிலேயே வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் 2-3 ஆன்லைன் ஷாப்பில் பார்த்துட்டேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 6574 ரூபாய். நமக்கு இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆஃபரில் தான் இதுவும் போட்டிருக்காங்க. சரி, நான் 2-3 ஆன்லைன் ஷாப்பில் இதே ப்ரைஸுக்கு தான் நமக்கு இருந்தது. சரி, டைரெக்டாக விசிட் பண்ணி பார்ப்போம், நமக்கு என்ன ப்ரைஸுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு நான் ஷாப்புக்கு சும்மா விசாரிக்க தான் போனேன். நான் வந்து என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன்னு பார்த்திங்கன்னா வெறும் ஜஸ்ட் 4500 ரூபாய்க்கு ஆஃபரோடு நான் வாங்கியிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு தவாவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கூடவே பார்த்திங்கன்னா ஆஃபரும் நமக்கு கொடுக்குறாங்க. எப்போயுமே நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு பொருள் வாங்கும்போது ஒரு ஆன்லைனில் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை டைரெக்டாக நம்ம விசிட் பண்ணி ஷாப்லேயே வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, 1க்கு 2 ஈடு நம்ம பார்த்துட்டு வாங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மணியும் சேவிங் ஆகும். ஆன்லைனில் வாங்குறதுக்கும் நம்ம டைரெக்டாக ஷாப்பில் போய் வாங்குறதுக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 2000 கிட்ட வருது. இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட வேண்டியது. நான் கடையில் என்ன ப்ரைஸுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்து போடலாமேன்னு ஷாப்புக்கு போனேன். எனக்கு ஆன்லைனில் விட கடையில் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நான் டைரெக்டாக அப்பயே பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்துட்டேன். நம்ம கடையில் கிரைண்டர் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அங்கேயே ஓப்பன் பண்ணி கிரைண்டர் எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நமக்கு செக் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்குறாங்க. இதுவே நம்ம ஆன்லைனில் வாங்கினோன்னா நம்ம எதுவுமே செக் பண்ண முடியாது, கண்ணில் பார்க்க முடியாது. அங்கே பேக் பண்ணி கொடுக்குறது தான் நம்ம இங்கே வாங்க முடியும். ஆனால் நம்ம கடையில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா பொருள் நல்லா இருக்கா, தரமாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வாங்கலாம். நம்ம டேமேஜ் எதனா இருந்தால் கூட அங்கேயே மாற்றிக்கலாம். அதனால் 1க்கு 2 நமக்கு செக் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்குறாங்க. இந்த வெட் கிரைண்டர் மாடல் கூடயே பார்த்திங்கன்னா நமக்கு 2 பொருள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒன்று சப்பாத்தி மாவு பிசைகிற இந்த பார்ட்ஸும், இன்னொன்று பார்த்திங்கன்னா தேங்காய் திருவுற பார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த 2 கல்லை மட்டும் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை அட்டாச் பண்ணோன்னா நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். என்ன ஒன்று, நமக்கு இது அதிகமாக ரொம்ப யூஸ் ஆகாது. ஏன்னா நம்ம வீட்டில் 4 பேர் 5 பேர் இருக்கோன்னா கூட கொஞ்சமாவது தான் நம்ம பிசைவோம். நம்ம வீட்டில் நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நமக்கு நிறைய மாவு பிசையணுன்னும் போது மட்டும்தான் நமக்கு இந்த பார்ட்ஸ் வந்து யூஸ் ஆகும். அப்படியே மேல் பாட்டம் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம இன்னொரு பாட்டம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தேங்காய் திருவ வேண்டியது தான். தேங்காய் திருவுறதுக்கு தனியாக நமக்கு ஒரு பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குங்க, பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். இந்த மாடல் கிரைண்டருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஒரு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஆனால் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு 2 கலர் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரும், ஒன்று வந்து பர்பிளும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு கலர் தான் நமக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, கடையிலையும் இந்த ஒரு கலர் தான் நமக்கு கிடைக்கிது. இந்த கிரைண்டர் கூடவே நமக்கு இந்த நான்ஸ்டிக் தவா தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ப்ளூ ஃப்ளேம் இந்த பிராண்ட் தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏதோ ஏனோ தானோன்னு கொடுக்காம பரவாயில்ல, தோசை தவா ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பிராண்டில் வெறும் நம்ம நான்ஸ்டிக் தவா மட்டும் எடுக்கணும்னு போனோம்னா நமக்கு 400 ருபீஸ் வருது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம எதனா ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஆஃபரில் எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட்டும் நமக்கு கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்டுடைய ப்ரைஸ் டீட்டெயிலும் பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள் நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன்னுட்டு. அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான 2 சில்வர் பாத்திரமும் அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கரண்டியும் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிரைண்டருடைய வாரண்ட்டி பார்த்திங்கன்னா நமக்கு 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம டைரெக்டாக கடையில் வாங்குறதுக்கும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மணி சேவிங், ரெண்டாவது பார்த்திங்கன்னா நமக்கு மோட்டரில் எதனா பிரச்சனைனா கூட நம்ம வாங்கின கடையில் பில்லு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட நமக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவே நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது எதனா நமக்கு ஒரு ப்ராப்ளம்னா நம்ம யார்கிட்டையும் காண்டாக்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாம் நம்ம டைரெக்டாக வாங்குறது தான் ரொம்பவே பெஸ்ட்டு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.